அங்கேருந்து கிடைக்கிறீங்களே மனமா. நெக்ஸ்ட் பப்ரிகா பவுடர் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பிக் பாஸ்ல எல்லாரும் மாவு விளையாட்டு இந்த டாஸ்க் வரும்போது எல்லாரும் தும்பினாங்கல்ல, எனக்கு மட்டும் தும்ப அதை பார்த்துதான் எனக்கு இந்த ஐடியாவே வந்தது. இன்னைக்கு நம்ம ஒரு டிஃபரெண்டான ஸ்னீசிங் சேலஞ்ச் வீடியோ தான் பார்க்க போறோம். என்னோட சப்ஸ்கிரைபர் சங்கர் அப்படிங்கிற ஒரு பிரதர் தான் வந்து இந்த வீடியோ பண்ண சொல்லி ரொம்ப நாளா நிறைய கமெண்ட் கேட்டுட்டு இருந்தாரு. நேற்று வீடியோல கூட வந்து ஒரு ரெண்டு கமெண்ட் கிட்ட போட்டுட்டாரு. நிறைய வீடியோஸ்ல கமெண்ட் இருந்துச்சு. நானும் ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் என்னன்னா இதெல்லாம் எப்படி பண்றது அப்படின்னு கொஞ்சம் திங்க் பண்ணேன். அதுக்கப்புறம் சரி ஓகே அப்படி என்னதான் இருக்கு பண்ணி பார்த்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்ப ட்ரை பண்றேன். ஒரு 3 ஐடியாஸ் மேக் பண்ணிட்டு எப்படி நம்ம தும்மல் வந்து தானா வர வைக்கிறது, நம்ம ஏதாவது சமைக்கும் போது வரும் அந்த மாதிரி எல்லாம் வரும், ஆனா தானாவே நம்மளுக்கு எப்படி வர வைக்கிறது அப்படின்ட்டு இன்னைக்கு நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோல. வாங்க இதுக்கு என்னெல்லாம் ஐடியாஸ் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து இது காட்டன், இது நம்ம லாஸ்ட் ஐடியாவே வச்சுக்கலாம். இந்த காட்டனை சுருட்டிட்டு அதை வந்து நோஸ்குள்ள விட்டுட்டு தும்மல் வர வைக்கிறது. அதுக்கப்புறம் இது வந்து பெப்பர் எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சம் ட்ரை சில்லி, காஞ்ச மிளகாய், இதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டேன், வறுத்து எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் மல்லி எடுத்திருக்கேன். மல்லியும் மிளகாவும் சேர்த்து அரைச்சிட்டு நம்ம ரைஸ் மில் எல்லாம் கொடுத்து அரைச்சிட்டு வருவோம். நல்ல ஒரு நெட்டி அடிக்கும், செம்மையா தும்மல் சளி எல்லாமே பிடிச்சிக்கும். ஸோ அதை வச்சு தான் இந்த இது ட்ரை பண்ணியிருக்கேன். அப்புறம் மிளகு வந்துட்டு சாதாரணமாக நமக்கு தும்மல் வர வைக்கும். அதுக்கப்புறம் மிளகா பொடி, இது வந்து நம்ம காரத்தூள் இருக்கும்ல அந்த மிளகா பொடி தான், பப்ரிகா பவுடர். இதுவுமே நான் சமையலுக்கு போடும் போதே எனக்கு நல்ல தும்மல் வரும். சரி அதனால தான் இன்னைக்கு இதையுமே வச்சு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ எதுல நம்மளுக்கு நிறைய தும்மல் வருதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இது நம்ம பவுடரை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு அந்த மிக்ஸி ஜார்ல இருந்து ஓப்பன் பண்ணும்போதே நம்மளுக்கு தும்மல் கண்டிப்பா வந்துடும். ஸோ ட்ரை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் மிளகாயும் மல்லியும் போட்டு நம்ம பவுடர் பண்ணிக்கலாம். என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இருமல் தான் வருது. கரிச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தும்மல் வந்து ஸ்மெல் பண்றேன். நல்லா பவுடர் அரைச்சிட்டோம். நெடி ஏறுது, ஆனா இருமல் தான் வந்து தும்மல் வர மாட்டேங்குது. நான் நல்லா மூக்கு இழுத்து பாக்குறேன். இது ஒன்னும் தும்மல் எனக்கு வரல. மேபி உங்களுக்கு வருதான்னு செக் பண்ணி பார்க்கலாம். அந்தாங்க நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. தும்மல் வரல. சோ எனக்கு மட்டும் இல்ல அவங்களுக்குமே வரல. சோ நம்ம செகண்ட் டெக்னிக் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்தது நம்ம மிளகு ட்ரை பண்ணி பார்ப்போம். பண்ணும்போது சும்மா சும்மா தும்மல் வந்துட்டே இருக்கும். இப்ப வாலண்டியரா பண்ண வர மாட்டேங்குது. மூக்குப்பொடி மாதிரி வேணா ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் பப்ரிகா பவுடர் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மெத்தட் வரல. இப்போ எல்லா மெத்தடும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. மூக்குல சுத்தமா எனக்கு எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனா தும்மலும் வரல, ஒன்றும் வரல, இருமல் மட்டும் தான் வருது. ஸோ நெக்ஸ்ட் பட்ஸ் ட்ரை பண்ணலாம். காட்டன் வச்சு பார்த்தேன், அது செட் ஆகல, உள்ள போக மாட்டேங்குது. ஸோ நம்ம இப்போ பட்ஸ் வச்சு ட்ரை பண்ணலாம்.
இன்னைக்கு நம்ம ஸ்னீசிங் சேலஞ்ச் வீடியோ தான் பார்க்க போறோம். வீட்டுக்குள்ள எடுத்து ஏற்கனவே ரொம்ப ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ஒரு தும்மல் கூட வரல. சரி இன்னைக்கு வீட்டுக்கு வெளியில ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு வந்தோம். செம்மையா குளிருது, இருந்தாலும் ஓகே. இப்போ வந்து ஈவினிங் 4 o'clock ஆகுது. ஆனா இருட்டாக போகுது, வாயில இருந்து புகையா வருது. ஃபர்ஸ்ட் வந்து பெப்பர் ட்ரை பண்ணலாம். பெப்பர் வந்து பவுடர் பண்ணி வச்சிருக்கேன். அன்னைக்கும் பவுடர் பண்ணி தான் வச்சேன், ஆனா அது அந்த அளவுக்கு வரல. சரி இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். I got ice in my hands. இது ட்ரை பண்ணுங்க. தும்மல் வரும்னு பார்த்தா தும்மல் வர மாட்டேங்குது. நெக்ஸ்ட் இது மாவு, மைதா மாவு தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இது தூணா தும்மல் வரும்ல, அதுதான் ட்ரை பண்ண போறேன். I touched some snow, Mommy. அங்க தூக்கி எடுக்கிறீங்களே மனமா. வெளியிலங்கிறதுனால காத்துல போயிடுதுன்னு நினைக்கிறேன். உள்ள போய் ட்ரை பண்ணலாம். உள்ள போய் தான் ட்ரை பண்ணும். மாவு உள்ள போய் ட்ரை பண்ணலாம், மிளகு இன்னொரு தடவை இங்கேயே ட்ரை பண்ணலாம். ஸ்னோ, ஆமா லைட்டா ஸ்னோ வந்திருக்கு நேத்து நைட்டு. இப்போ வந்து அது காணாம போயிடுச்சு. காலையில இருந்து மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால அப்படியே குறைஞ்சிருச்சு போல இருக்கு. ஸ்னோ அந்த அளவுக்கு இல்ல. வாய்ப்பே இல்லை ரசா, போலாமா? Sunny. வரவே இல்லை. வர மாதிரி இருக்கு, ஒன்னும் வர மாட்டேங்குது. ஓம் க்ரீம். மூக்கு சாடுமா? மயக்கம் வருதாம்மா? பிக் பாஸ்ல எல்லாரும் மாவு விளையாட்டு இந்த டாஸ்க் வரும்போது எல்லாரும் தும்பினாங்கல்ல, எனக்கு மட்டும் தும்ப அதை பார்த்துதான் எனக்கு இந்த ஐடியாவே வந்தது. கொஞ்சம் வருதான்னா பல் மாட்டது. பல் மாட்டுதா? சரி அம்மா குறதா, அம்மா குறதா பண்ணி. சரி தூங்குறீங்களா? அப்படியே படுத்துங்கண்ணே. ஒன்று வந்துருது, பயந்தே போயிட்டா. இப்படிதான் வருமா? அப்பாடியா சக்சஸா 3 வந்திருக்கு. 2 நாளுக்கு அப்புறம் நமக்கு தும்மல் வந்துருச்சு. பரவாயில்ல, எப்படியோ நம்ம ஜெயிச்சிட்டோம். அப்புறம் இதில் நம்ம மிளகு பவுடருக்கு மட்டும்தான் 3 தும்மலுமே வந்தது. லைட்டாக நம்ம 2 மூக்குமே எரியிற மாதிரி இருக்குது. மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்புறம் நேத்திக்கு நான் கிச்சனில் குக் பண்ணும்போது மாவு எடுக்கும் போது எனக்கு தும்மல் வந்தது. அப்போ கூட நான் யோசிச்சேன், என்னடா சேலஞ்ச் பண்ணால் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. எப்படியோ பரவாயில்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.